Hi and hello, நான் DrJagadeswariRajalingam. இந்த சேனல்ல நிறைய health related informations பார்த்துட்டு இருக்கோம் and பேசிட்டு இருக்கோம். இதான் நீங்க first time பார்க்கறீங்கன்னா இந்த சேனல் ஷீதி டாக்கம் மறக்காம subscribe பண்ணிடுங்க. நல்ல நரநரன்னு பல் கடிக்கிற பழக்கம் உள்ளவங்களா நீங்க எதனால பல் கடிக்கிறீங்கன்னு இந்த வீடியோல பாப்போம். தன்னை அறியாம தூக்கத்திலயோ இல்ல முழிச்சிட்டு இருக்கப்பயோ பல் கடிக்கிற பழக்கத்தை Bruxism அதாவது teeth grinding னு சொல்லுவாங்க. இந்த பழக்கம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குறவங்களுக்கு childhood, adolescent, young adulthoodல இருக்குறவங்களுக்கு வரும். இது ரொம்ப காமன் and தூக்கத்துல இருக்குறப்போ இத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்னு பாப்போம். காலையில எஞ்சோனே தலைவலி இல்ல முகத்துல இருக்கக்கூடிய மசில்ஸ்ல பெயின் இருக்கும். காது வலி, தாடை பகுதிகளில வலி இருக்கும். காதுல tinnitus அதாவது ரிங்கிங் சவுண்ட் கேட்கும். சாப்பிடுறப்போ பெயின் ஃபீல் பண்ணலாம். வாயை ஓபன் பண்றதுக்கோ இல்ல க்ளோஸ் பண்றதுக்கோ ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்னன்னு பாப்போம். அதிக நாட்களா ஸ்ட்ரெஸ் ஆர் டிப்ரெஷன்ல இருந்தா, smoking, alcohol and caffeine intake ரொம்ப அதிக அளவுல இருந்தா, சில anti anxiety drugs எடுத்துக்கிட்டா, sleeping disorders like sleep apnea அதாவது நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ திடீர்னு மூச்சு விட முடியாம சிரமப்பட்டு எந்திரிக்கிற கண்டிஷன், இது எல்லாமே பல் கடிக்கிறதுக்கான காமன் ரீசன்ஸ். இதை எப்படி மேனேஜ் பண்ணலாம்னு பாப்போம். ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்றதுக்கு கம்பல்சரி ஒர்க் அவுட் பண்ணணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹாலை குவிட் பண்ணணும் அண்ட் கஃபைன் இன்டேக்கை குறைக்கணும். கண்டிப்பா உங்க டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி மவுத் கார்ட் யூஸ் பண்ணணும். இது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அண்ட் இது உங்க பற்கள் டேமேஜ் ஆகாம பாத்துக்கும். அண்ட் லாஸ்ட் ஆப்ஷனா உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி மசில் ரிலாக்ஸன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நீங்க ஏன் பல் கடிக்கிறீங்க அண்ட் இதை எப்படி மேனேஜ் பண்ணலாம்னு பார்த்திருக்கோம். இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல இன்னும் என்ன மாதிரியான ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.